ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வின்டர் சீசன் வந்தாச்சு. ரொம்ப எல்லா காண்டிமெண்ட்ஸ் எல்லா பொருளும் வந்து நமுத்து போயிடும். ப்ளஸ் நமுத்து போகிறனால இந்த மாதிரி பூச்சிகள் வண்டு சின்ன சின்னதாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம பல்காக வந்து ஒரு 5 to 6 months வந்து நம்ம வாங்கி ஒட்டுக்கா ஸ்டோர் பண்ணுறவங்கள நீங்கள் அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாம் இந்த மாதிரி ஒரு வானலில் சிம்மில் வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக கூட தேவையில்லை, நல்லா ஓரளவுக்கு சூடு உங்கள் கை பொறுக்கிற அளவுக்கு சூடாகிற அளவுக்கு நல்லா வறுத்து வச்சுட்டோம் அப்படின்னா பூச்சி பிடிக்காது. ஏன்னா இந்த டைமில் வெயில் இல்லாதனால சீக்கிரமாக வண்டு வந்துடும், பூச்சி வந்துடும். எது ஸ்டோர் பண்ணாலுமே நல்லா இருக்காது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி வறுத்துட்டு அது நல்ல ஃபேன் காற்றுல ஆறுனதுக்குள்ளே அந்த பாக்ஸை நல்லா வாஷ் பண்ணி நல்லா காய வச்சு துணியில் துடைச்சிட்டு மறுபடியும் இதை அதிலேயே போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படியும் ஒரு 5 to 6 months இது வந்து பூச்சி பிடிக்காது. அட்லீஸ்ட் ஒரு 2 months ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும்.